Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare Rama Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama Ram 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 Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Krishna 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 Hare Rama Rama Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna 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 Hare Rama Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna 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 Hare Rama Krishna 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 Ram Ram Hare Krishna Krishna Hare Rama Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Ram Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna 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 Hare Ram Hare Krishna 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 Rama Hare Krishna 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 Hare Ram Hare Krishna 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 Rama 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 Hare Krishna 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 Ram Hare Krishna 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 Rama Hare Krishna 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 Rama Hare Krishna Krishna Rama Hare Krishna Krishna Ram Hare Krishna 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 Rama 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 Hare Krishna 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 Ram Hare Krishna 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 Ram Hare Krishna Krishna Hare Krishna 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 Rama Hare Krishna Krishna Ram Hare Krishna Krishna Ram Hare Krishna Krishna Ram Hare Krishna Krishna Ram Hare Krishna Krishna Hare Krishna Krishna Ram Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna Hare Krishna Hare Krishna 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 Ram Krishna Hare Krishna Hare Krishna Ram Krishna Hare Krishna Hare Krishna Rama Hare Krishna Rama Hare Krishna Hare Krishna Ram Hare Krishna Hare Krishna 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 Hare Ram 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 Hare Krishna Krishna Rama Rama Hare
Hare Krishna Krishna Ram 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 Hare Krishna Ram Ram Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Ram Ram Hare Krishna Krishna Ram Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Hare Krishna Ram Hare Krishna Krishna Hare Rama Hare Hare Krishna Mataji Pranam Mataji Hare Krishna Mataji, Hari Bol, Hare Krishna. Hare Hare Krishna Krishna Rukmini Hare Mataji, Krishna Mataji, Pranam. Hare Krishna Usha Mataji, Hare Krishna Kumar Prabhuji. அப்புறம் யாரோ நம்பர்ல வந்திருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். ஹரி போல். உங்களோட பேர் இதுல போட்டுக்கோங்க. ஹரே ஆஹ், ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. விஜயா மத்தாஜி வரலையா நிக்கும்? பேசல மாதாஜி அவள்கிட்ட தெரியல எனக்கு. சரி சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். எல்லாரும் அட்டண்டன்ஸும் மார்க் பண்ணிடுங்க. 2543686279 அதில் யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. அட்டண்டன்ஸும் மார்க் பண்ண முடியும் அப்பதான். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பகவத்கீதை லெவல் 2ல 6வது அத்தியாயம் நம்ம பார்க்குறோம். பகவானோட அனுகிரகத்தில் தியான யோகம் அப்படின்றது தான் இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. சாங்கிய யோகம், அதாவது சரீரம் வேறு ஆத்மா வேறுன்ற நிலையில வந்து அதுக்கப்புறம் ஆத்மா நிலையில பகவானை அடையிறது அப்படின்றது தான் சாங்கிய யோகம். அஷ்டாங்க யோகம் அப்படின்னும் சொல்லுவாங்க. சரிங்களா? இதுவும் முக்திக்கான ஒரு மார்க்கம், ஆனால் இது சிரமமான மார்க்கம் அப்படின்றது. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரம் நம்ம ஆஃபர் பண்ணிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு. யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஸ்கிரீன் போடுங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரி போல். ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மல்லேஸ்வரி மாதாஜி பிரணாம்ஸ். ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. ஆஃபர் பண்ணி கொடுங்க. பரம்பரைக்கு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானார்ஜன ஷலாஹய சசுஷ் உன்மிளிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திஹம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹோ ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்சயः ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககணம் ரகுநாதன் விதம். இதுல நேம் போடுறதுனால இடையில வருது மாதாஜி. சகனகண ரகுநாதான்விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கணலலித ஸ்ரீ விஷாகான் விதாம் சக. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாச்சா கல்பதருஷ கிருப சிந்துப்ய ஏவஷ பரிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ பிரஹ்மண்ய தேவாய கோ பிரஹ்மண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதாத்யாய கிருஷ்ண பிரமே பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்வேஷே நஹ. குருவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணோபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமேன். நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே
निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे जय श्री कृष्णा हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்ப 6th சாப்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ண விஜயா மாதாஜி, பிரணாம்ஸ். प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம 6th சாப்டர் பார்க்க போறோம், தியான யோகம். அதுக்கு முன்னாடி 5th சாப்டர் கிருஷ்ண உணர்வில் செயல்கள். அதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தாமரையில் நீர் போல, அதாவது நிஷ்காம கர்ம யோகம், பற்றுதல் இல்லாமல் நம்ம செயல்கள்லாம் பண்ணணும். செயல் பண்றது 3, ஆத்மா, பரமாத்மா, உடல் அப்படின்றது. அதுக்கப்புறம் சமமாக பார்த்தல், எல்லாரையும் சமமாக பார்க்கறது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அஷ்டாங்க யோகத்தின் அறிமுகம் அதில் நம்ம பார்த்தோம். அமைதிக்கான வழி, போக்தாரா வெங்கிய தபசாம் அந்த ஸ்லோகத்தில் அமைதி, பகவான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வெல் விஷிங் ஃப்ரெண்டு அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம அத்தியாயம் 6 பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் அஷ்டாங்க யோகத்தோட அறிமுகம் வந்துச்சா, இப்போ அதை பற்றி பகவான் நமக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாம் கான்வர்சேஷன், உரையாடல், ஒரு ஃப்ளோவில் அப்படியே வரும், ஒன்னோட ஒன்று தொடர்போட அழகாக நம்மளுக்கான அண்டர்ஸ்டாண்டிங்கோட. நம்ம கிரந்தங்கள் எல்லாமே அப்படித்தான். சரிங்களா? பாகவதம், பகவத்கீதை எல்லாமே கேள்வி கேட்க பதில் சொல்லு, இந்த மாதிரி தான் அமையும். நம்ம என்ன பண்ணால், கேள்வி கேட்குறவங்க பக்கத்தில் இருக்கணும். அவங்க எப்படிலாம் கேள்வி நமக்காக தான் அவங்களாம் கேட்குறாங்க. சரிங்களா? அதனால் அவங்க என்ன கேட்குறாங்க, அதுக்கு என்ன உபதேசம் கிடைக்குது, அதை நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறது, அதை நம்ம ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். கேட்குறது மட்டும் இல்லை, ஃபாலோவும் பண்ணணும். படிச்சுட்டு வேலைக்கு போனால் தான் நல்லது. அதே மாதிரி சமைச்சதுக்கப்புறம் அதை சாப்பிட்டா தான் அதோட பூர்ணமான இது கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி நம்ம வெறுமனே கேட்டுட்டு இருக்கிறதுன்றது பூர்ணமாகாது. அது நம்ம வந்து செயலில் கொண்டு வரணும். அப்போ தான் அது பரிபூர்ணமாக அந்த ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா, குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல், அப்புறம் அர்ஜுனனோட கவலைகள், இது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டரில் பார்த்தோம். கீதை நூற்பொருள் சுருக்கம், என்னென்னலாம் கீதையில் இருக்க யோகங்கள் அதோட சுருக்கம் பார்த்தோம். அதுக்கப்புறம் செயல்கள், அந்த கர்மயோகம் அது பார்த்தோம். அது அந்த செயல்களை எப்படி பண்ணணுன்றதுக்கு நம்மளுக்கு ஒரு உன்னத அறிவு வேணும் இல்லையா? அதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த அறிவு வந்ததுக்கப்புறம் நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கும், கிருஷ்ண உணர்வில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுதான் இது வரைக்கும் நம்ம பார்த்தது. இப்போ நம்ம 6வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதில் மனம் விரோதியா நண்பனா, கண்டிப்பாக இப்போ மனம் பற்றி பார்க்குறோமா? அதுக்கப்புறம் இப்படி மனம் வந்து நமக்கு நண்பனாகும், விரோதி ஆகக்கூடாது. ஜட விஷயங்கள்ல ஈடுபட்டு நம்மளை வந்து அதில் லைக்க வச்சது அப்படின்னா மனம் நமக்கு விரோதி. அதே பகவான் மேலே ஈடுபட்டு நாம இருப்போக்கு நிலைகளில் பகவான்கிட்ட பக்தி பண்ண வச்சுன்னா அது நமக்கு நண்பன். சரிங்களா? நம்ம தான் மனதை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அப்புறம் அடுத்த அத்தியாயங்கள்லேருந்து மனதை பகவான் மேலே நிலைநிறுத்தணும் அப்படின்னு நம்ம தெரிய வரும். அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகத்தோட நிலைகள் பற்றி பார்ப்போம். அப்புறம் இந்த அஷ்டாங்க யோகத்தில் கண்டிப்பாக வீழ்ச்சின்றது இருக்கும். ஏன்னா இதில் வந்து செயல் கிடையாது இல்லைங்களா, தியானம் தான். அப்போ அந்த மெடிடேஷனில் கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா, டிஸ்ட்ராக்ஷன் வரும், ஃபால்டவுன் வரும். அப்படிப்பட்ட யோகியோட நிலை என்னன்றது பார்ப்போம். அதுக்கப்புறம் உயர்ந்த யோகம் எதுதான் அப்படி, அதாவது உயர்ந்த யோகம்ன்றது பக்தி யோகம், அது என்ன அப்படின்றத கடைசி செக்மெண்ட்டில் பார்ப்போம், ஸ்லோகங்களோட பார்க்கலாம். நம்ம நிறைய யோகங்கள்லாம் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நிறைய பேர் யோகா கிளாஸ்லாம் போகிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி இல்லாமல் நம்ம நிறைய பார்ப்போம். கொஞ்சம் அப்படியே நார்த் சைட்லாம் போனோம் அப்படின்னா நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் வேதத்தில் இருக்கா அப்படின்னா இல்லை. சரிங்களா? மனம் போன போக்கில் ஏதோ ஏதோ செய்கிற ஒரு விஷயந்தான் இதெல்லாம். ஆனால் யோகம்னா என்னென்னா, ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கணும். அந்த ஒரு நிலை தான் யோகம், பாண்டிங், லிங்கேஜ். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அஷ்டாங்க யோகம். அதில் என்னென்னா, அஷ்டன 8, அங்கன அங்கங்கள், அதுக்கப்புறம் யோகம் 8 அங்கங்களை கொண்ட இணைப்பு, பகவானோட நம்மளை இணைச்சிக்கிறது. யோகம்னா இணைப்பு, ஆத்மாவும் பரமாத்மாவும் இணைக்கிற ஒரு பாண்டேஜ். அப்போ 8 அங்கங்களை கொண்ட இணைப்பு, அதுதான் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பார்க்குறோம். அது என்னென்ன அப்படின்னா, யமா நியமா ஆசனா, பிராணாயாமா பிரத்யாகார தாரணா, தியான சமாதி அப்படின்னு 8 நிலைகள். யமான்றது வெளிப்புற பண்புகளை
குறிக்கும். நியமன்றது உட்புற பண்புகள். சரிங்களா? அதுக்கப்புறம் அதாவது வெளியில நம்மள சுத்தி உள்ள புற விஷயங்கள கவனிக்கிறது. இது வந்து உள்ளார நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஒழுங்குமுறை. எவ்வளோ சாப்பிடணும், எவ்வளோ தூங்கணும், எவ்வளோ வேலை செய்யணும், எவ்வளவு பொழுதுபோக்கணும், அதெல்லாம் நம்ம ரெகுலேட்டடா வச்சிருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆசனன்றது இந்த ஆசனம் பொசிஷன். என்ன மாரி உட்காரணும், இல்லைன்னா எப்படி வந்துட்டு நிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள். சிலவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாரி தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா? சிலவங்க ஒரு கால்ல நின்னு பண்ணுவாங்க. சிலவங்க நின்னு நிலையில பண்ணுவாங்க. சிலவங்க சுகாசனத்துல உட்காந்து பண்ணுவாங்க. சிலவங்க பத்மாசனத்துல உட்காந்து பண்ணுவாங்க இல்லைங்களா? அது மாரி ஒவ்வொருத்தவங்களோட நிலைகள் இருக்கும். பொதுவா அ பத்மாசனத்துல பண்றது தான் முறை. அப்ப அதுல அதுல வர ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆசனம், அவங்க எவ்வளோ எவ்வளோ உயரத்துல, அப்புறம் வந்துட்டு அவங்களோட மூக்கு நுனி எத பார்க்கணும், அந்த ஆசனம் அந்த சீட் அது வந்து தர்பப்புல், அதுக்கு மேல மான்தோல், அப்புறம் பட்டு துணி அதெல்லாம் போட்டு அமரணும். இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? அது. அதுக்கப்புறம் மூச்சை சமநிலைப்படுத்தணும். நம்ம உடம்புல மூச்சுன்றது பரவி இருக்கு. அது இம்பேலன்ஸா இருந்ததுனாலும் நமக்கு ஒரு ஸ்டேபிளா இருக்க முடியாது. இப்போ கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஒரே மூச்சு வாங்குவோம் இல்லையா? நெறைய எமோஷன்ஸோட சம்மந்தப்பட்டிருக்கும். அப்ப மூச்ச நம்ம சமன்படுத்தும் போதே நம்மளுக்கு இந்த எமோஷனலா ரியாக்ட் பண்றதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். மூச்சுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஒரு மனிதனோட ஆயுள் காலம்ன்றதே நாட்கணக்கு கிடையாது. சுவாச கணக்கு தான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில நிதானமா, ஸ்டேபிளா இருக்கணும் அப்படின்னுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயுள நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா டாக்டர்ட்ட போணும்னு இல்ல. நம்ம வந்து மூச்ச நிதானமா அ நம்ம விட்டோம் அப்படின்னாலே, அ ஆயுள் வந்து அதிகமாகும்னு சொல்லுவாங்க. யோகிகள்லாம் அப்படிதான் தன்னோட ஆயுள கூட்டிப்பாங்க அப்படின்னு. ஆனா நமக்கு அதுக்கு கரெக்ட்டா ஒரு கைடன்ஸ் வேணும். நம்பளா பண்ணோம்னா அவ்வளவு எஃபெக்ட் இருக்காது. ஒரு கைடன்ஸோட பண்ணோம்னா அந்த மாரி இருக்கும். ஆனா பக்தர்கள பொறுத்தவரைக்கும் ஆயுள் அதிகரிச்சு வாழ்க்கைய வாழணுமா அப்படின்னா இல்ல. இருக்கிற வாழ்க்கைய நல்ல குவாலிட்டியான வாழ்க்கையா வாழணும். பக்தி பண்ணி வாழணும் அவ்வளோதான். அதிகமான வாழ்க்கை வாழணுன்றத விட எவ்வளோ காலம் நமக்கு விதிச்சிருக்கோ அந்த காலம் வரைக்கும் அந்த குவாலிட்டி அதிகரிச்சுக்கணும். சும்மா வந்துட்டு ஏதோ ஒரு சரீரம் சார்ந்த விஷயத்துல பக்தி இல்லாத வாழ்க்கை அப்படின்றது இல்லாம ஆத்மா சார்ந்த விஷயமா, பகவானை சார்ந்த விஷயமா, பக்தியோட வாழ்க்கைய நம்ம வாழணும். அதுதான். ஆனா, அதுவும் பண்றதுக்கு அந்த மூச்சுன்றது சமநிலையில இருந்தா இன்னும் நல்லதா இருக்கும். டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டோம். பிரத்யாகாரன்றது புலன்களை அடக்குதல். அதுக்கப்புறம் தாரணன்றது மனதை அடக்குதல். இதெல்லாம் இப்ப கண்ட்ரோல்ல வந்துருச்சு. வெளிப்புற பண்பு, உட்புற பண்பு. இதுல ஏதாவது ஒரு ஒரு விஷயம் சரியா செய்யலைனாலும் ஹேண்டிகேப்ட் ஆயிடும் யோகம். சரிங்களா? அப்போ சமாதி நிலை அடையறதுன்றது கஷ்டம். அதனால மனதை அடக்குனா போதும், இல்ல பிராணாயாமத்தை பண்ணா போதும் அப்படின்னே வராது. இது எல்லாமே இருக்கணும். அப்பதான் அந்த சமாதி நிலைன்றது ஸ்திரமா இருக்கும். இதுல ஏதாவது ஒரு நிலையை நம்ம வந்துட்டு இது வேண்டாம் அப்படின்னு நம்மளால டெலீட் பண்ணவும் முடியாது. சரிங்களா? அது குறைபாடுள்ள யோகம் ஆயிடும். அப்போ அதுல ஃபால் டவுன் வந்துரும். அதுக்கப்புறம் தியானம். தியானம்ன்றது இதெல்லாம் சமநிலையில வந்து ஒருநிலைப்படுத்ததுக்கு அப்புறம் வர நிலை. அதுக்கப்புறம் சமாதி. அது முற்றிலும் இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து நம்மள முழுமையா விலக்கிக்கிறது. சரிங்களா? தன்னிலேயே அ இருக்கிறது. அதாவது ஆத்ம நிலையில பரமாத்மாவ மெடிடேட் பண்ற ஒரு நிலை. ஸோ இந்த மாரி 8 விஷயங்கள் இருக்கு. கலியுகத்துல இது நமக்கு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன்னா அர்ஜுனர் சொல்லிட்டாங்க, என்னோட மனதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு. அர்ஜுனர் சொல்லிட்டாங்கன்னா, நமக்கெல்லாம் சுத்தமா முடியாது. இல்லைங்களா? அர்ஜுனர் அவ்வளோ ஃபோக்கஸ்டான ஒரு பெர்சன். அவங்களாலே முடியல அப்படின்ட்டாங்க. அப்போ நமக்குன்றது அது இன்னும் சிரமமானது. அதையும் எப்படி பண்றதுன்றத நமக்கு பகவான் வந்து ஆன்சர் குடுத்துருப்பாங்க. ஆனா, நம்ம பக்தியில ஈடுபடுத்திக்கணும். கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். நம்ம வந்து இதே விஷயங்கள பக்தி மார்க்கமா நம்ம கொண்டு வரணும். வெளிப்புற பண்புகள், உள்புற பண்புகள். ஆரோக்கியமா வாழணும்னா இதெல்லாம் அவசியம் வேணும். வெளிப்புற பண்பு வேணும், உள்புற பண்பு வேணும். சரிங்களா? அதே மாரி இது எல்லாமே நம்ப சாண்டிங்ல, பக்தியில நம்ப புலன்கள பக்தியில பகவான் மேல என்கேஜ் பண்றது. மனதை பகவான் மேல நிலைநிறுத்துறது. அப்ப அந்த ஒரு நிலையில நம்ம பக்தி பண்ணும்போது, அது சமாதி நிலைய தான் குறிக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் ஒரு ஓவர்வியூ மாரி. அஷ்டாங்க யோகத்துக்கு. இது பேஸ் பண்ணி தான் இப்ப ஸ்லோகங்களும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி மனம் அது நமக்கு நண்பனா, விரோதியா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி அஷ்டாங்க யோகத்த
5th சாப்டரில் பகவான் எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்றதையும் ஒரு ஹிண்ட்டாக உபதேசம் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். எல்லா புலன் விஷயங்களையும், சரிங்களா, ஜட உலக விஷயங்கள் இருக்கு இல்லையா, புலன் இன்ப விஷயங்கள் அதெல்லாம் வெளியில் நிறுத்தி அது எதையும் ரொம்ப நம்ம அதில் ஈடுபடக்கூடாது. சரிங்களா, நிறைய சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தரக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணோம் இல்லையா. நோ, அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து தகாத உறவு கூடாது, அப்புறம் இந்த போதைப் பொருட்கள் கூடாது, அதுக்கப்புறம் இந்த கேம்பிளிங் கூடாது. இந்த 4 விஷயமும் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா, அந்த 4 விஷயத்துல ஈடுபடுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து வாழ்க்கையில் நம்ம நோ சொல்லிடணும். பகவான் இல்லாத விஷயம் ஏதாவது இருந்தாலும் நோ சொல்லிடணும். சரிங்களா, ஸோ அந்த ஏன்னா பகவான் இல்லாத விஷயமும் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் அது ஃபாலோ பண்ணாத விஷயமும் புலன் இன்ப விஷயங்கள் அது நம்மளை கண்டிப்பாக எங்கே தான் கொண்டு போகும், பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் தான் கொண்டு போகும். அதனால் அதெல்லாம் வெளியில் நிறுத்தி புருவ மத்தியில் கண்களையும், சரிங்களா, மத்தியில் கண்களை பார்வையையும் தியானிக்கும் போது இந்த நெத்தி பொட்டுன்னுவாங்கல்ல அங்கே கொண்டு வர்றது. அப்புறம் நாசிக்குள் உள் வெளிவாச சுவாசத்தை நிறுத்தி, சரிங்களா, மனம் புலன்கள் அறிவு இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தி முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி. இந்த மாதிரி ஒரு ரெகுலேட்டட் லைஃப்பில் இந்த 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 விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி இருப்பாங்க, ஆசை, ஜட உலக ஆசைகள் அதுலேருந்து விலகி, பயம், ஜட உலக பயம், ஆன்மீகத்தில் பயமே இல்லை இல்லைங்களா, ஜட உலகத்தில் தான் பயம். ஏன்னா அன்சர்டினிட்டி எல்லாம் நித்தியம் இல்லாததுனால அதுல எல்லாம் பயம். தக்க வச்சுக்கணும்னு இப்போ நித்தியம் இல்லாதெல்லாம் தக்க வச்சுக்கணும். சரீரம், ஃபேமிலி, வெல்த்து எல்லாம் எல்லாம் கரெக்டாக பிடிச்சிக்கணும்னு. ஆனால் நேரம் வரும்போது அதில் என்ன போயிடணும், நம்மள்கிட்ட விலகிடும் இல்லையா, சரீரம், ஃபேமிலி எல்லாமே, வெல்த் எல்லாமே. ஆனால் அதில் தக்க வச்சுக்கணுன்ற அந்த பயத்திலே இருப்போம்ல, அதான். அப்புறம் கோபம், ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா கோபம் வரும். அதுலேருந்துலாம் விடுபடுறாங்க. இது 3 ஜட உலக விஷயங்கள். சரிங்களா, இதுலேருந்து விடுபட்டு இருக்காங்க. எப்போதும் இந்நிலையில் இருப்பவன், இதுக்கு மேலே பார்த்த மாதிரி இந்த நிலையில் இருக்கிறவங்க நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, இந்த உலகத்தில் இருக்கும் போதுமே அவங்க முக்தி அடைஞ்ச நிலையில் தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இல்லைன்னா கண்டிப்பாக முக்தி அடைஞ்சிடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம 6.1 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும்னு இருப்பதுன்னா அவசியம் வாசிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। वास्य கொடுங்க ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच अनाश्रित कर्म बलं कार्यं कर्म करोति य स सन्न्यासी च योगी च न निरग्निर न சாக்கிரியः. புருஷோத்தமரான நூல்முதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப யாரு யோகின்றத பகவான் இங்க ரொம்ப அழகா குறிப்பிடுறாங்க. சரிங்களா, செயல்களின் பலன்களில் பற்றற்று, நம்ம போன சாப்டர்ல தானே பார்த்தோம், நிஷ்காம கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்னு பார்த்தோமா, அதுதான். இங்க நம்ம பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் அர்ஜுனனோட கவலை என்ன, கீதையில உள்ள அனைத்து யோகங்களோட உட்பொருள் சுருக்கமா பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரி செயல்கள்லாம் கர்மயோகம் அப்படின்றத பார்த்தோம். அந்த கர்மயோகத்தை சரியா செய்யணும்னா அதுக்கு நமக்கு உன்னத அறிவு வேணும், அது பார்த்தோம். அந்த உன்னத அறிவு நமக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கர்மயோகத்தையே கிருஷ்ண உணர்வுல செய்வோம். அப்போ பற்றற்று பகவான் அதாவது பலன்களை பற்றற்று பகவானை திருப்தி பண்ணக்கூடிய செயல்களை செய்வோம் அப்படின்றத இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம ஃபாலோவும் பண்ணணும். ஸோ அந்த வகையில் செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசி. சரிங்களா, அதுதான் இந்த தப்பஸ்வி சன்னியாசில வந்து காட்டுல கமண்டலம், ருத்ராட்சம், இல்லைன்னா இந்த பீட்ஸ், ஏதோ அவங்க மந்திரிக்கிற பீட்ஸ், சரிங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வச்சு காட்டுல போயிட்டு பண்றது மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. சரிங்களா, நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கையிலே நம்மளோட கடமைகளை எல்லாம் சரிவர செஞ்சுட்டு கிருஷ்ண உணர்வோட நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னாலே அதுவே தப்பஸ்ய வாழ்க்கை தான். சரிங்களா, அதனால நம்ம அந்த முறையை தான் பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. உன்னோட கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, ஆனா கிருஷ்ண உணர்வுல செயல் பண்ணு, பக்தி மார்க்கமா பண்ணு அப்படின்றத நம்மளுக்கு சொல்றாங்க.
ஸோ அந்த வகையில் செயலின் பலன்களை பற்றது இல்லாமல் கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். யோகியும் ஆகின்றானே தவிர இந்த மாதிரி எந்த விஷயமும் செய்யாதவங்க சன்னியாசின்றது கிடையாது. சரிங்களா? நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றனும் அல்ல அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். செயல் இல்லாமல் இருக்கிறதுன்றதும் கிடையாது. அப்போ பக்குவமான துறவின் அளவுகோல் என்ன அப்படின்னா, விளைவுகள் பற்று இல்லாமல் இருக்கிறது, அஷ்டாங்க யோகத்தை கடமைக்காக செய்கிறது, பக்குவம் என்று தன்னோட கடமை வந்து அவங்க விட மாட்டாங்க. அப்புறம் குழப்பத்தை நீக்குவதற்காக கிருஷ்ணரின் இதெல்லாம் ஏன் பகவான் நமக்கு சொல்றாங்கன்னா, குழப்பத்தை நீக்குவதற்காக அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? சுயநலம் இல்லாமல் கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பவர் தான் பக்குவமான துறவி. செயல்லேருந்து விடுபட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, ஆனா அந்த பற்றுதல் இல்லாம பகவான் திருப்திக்காக தன்னோட வாழ்க்கையை வாழறாங்க இல்லைங்களா, அவங்க தான் உண்மையான சன்னியாசி, பக்குவமான நிலையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது ரொம்ப இந்த இந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வேணும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாதான் நம்ம சரியான முறையில் நம்மளால வாழ்க்கையை வாழ முடியும். பற்றுதல் இல்லாம பகவானோட திருப்திக்காக நம்ம வாழ்க்கையை வாழறது தான் சந்நியாசம். அதாவது ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ். சரிங்களா? அது இது ஒன்றும் கஷ்டமானதே கிடையாது. இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா, மெட்டீரியலில் நம்ம அதை நிறைய பண்ணுவோம். இப்போ நமக்குன்னு பிடிச்ச சாப்பாடு இருக்கும். சரிங்களா? ஆனால் நம்ம ஃபேமிலியிலே இப்போ ஹஸ்பண்டுக்கு பிடிக்கல, இல்லை குழந்தைங்களுக்கு பிடிக்கலன்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம்? அதை நம்ம செய்யவே மாட்டோம் இல்லையா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வோம். அதே மாதிரி ஹஸ்பண்டும் என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃபுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ பிடிச்ச மாதிரி தான் அவங்களோட சந்தோஷங்களை விட்டு கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு மெட்டீரியலான ஒரு டெம்பரரான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கே நம்ம வேல்யூ பண்ணி நம்ம எப்படி பண்ணுறோம், அவங்களோட சந்தோஷத்துக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் இல்லைங்களா, கேரிங்கா. அப்போது கிருஷ்ணாவுக்கு நமக்கு இருக்கிற உறவு நித்தியமான உறவு. அப்போ அதில் நம்ம என்ன பண்ணோம், அவங்களோட திருப்திக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழறது, கடமையாக செஞ்சுக்கிட்டு ஆனால் பற்றுதல் இல்லாமல் அந்த உணர்வில் நம்ம வாழணும். குழந்தைக்கு ஒத்துக்காதுன்னா அம்மா வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அந்த பொருளை சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரி வளர்ந்த குழந்தைங்களுக்கு பிடிக்காது, ஒத்துக்காதுன்னா அந்த விஷயத்த அம்மா அந்த குழந்தைக்கு தர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேரிங் தான் பகவானுக்காக நம்ம வாழ்க்கை நம்ம வாழறது அப்படின்றது. அதுக்கு என்னன்னா, அந்த நம்பிக்கை, பகவான் மேல இருக்கிற அந்த ஒரு அன்பு, இதெல்லாம் கூடும்போது தான் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கிருஷ்ணாவுக்காக வாழ முடியும். அதுக்கு தான் நம்ம சாதனா பக்தி பண்றது, சாண்டிங்லாம் பண்றது. ஏன்னா நம்ம கிட்ட பாபங்கள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னா, நம்ம அந்த அந்த வேணுங்கிற அளவுக்கு அந்த தபஸில் அனர்த்தங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னா, நம்மளால் அந்த பகவானோட அந்த உறவில் நிலைக்க முடியாது. சரிங்களா? எட்ட முடியாது. அது தடுக்கும். ஏன் நிறைய பேரால் கிருஷ்ண பக்தியில் வர முடியலன்னா தடுக்கும். அதுதான். சரிங்களா? அதனால் அது போகணும்னா என்ன பண்ணும், நிறைய சாண்டிங் பண்ணணும். சாதனா பக்தியில் ஈடுபட பகவானோட ரிலேஷன்ஷிப்பில் நல்லபடியாக நம்மளை நிலைநிறுத்தி இந்த மாதிரி வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். சரிங்களா? பகவானுக்கான வாழ்க்கையா வாழ முடியும். இப்ப நம்ம 6.2 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 6 ஸ்லோகம் 2. யம் சந்நியாசம் இதி பிராஹுர் யோகம் தம் வித்தி பாண்டவ நஹ்ய சந்நியாசஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்சன. பாண்டுவின் மகனே, புலனுணர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும் பரமனுடன் தொடர்பு கொள்ளுதல் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப புலனுணர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனும் யோகி ஆக முடியாது. ஏன் நம்மெல்லாம் வந்துட்டு இப்படி இருக்கும் அப்படின்னா, முக்கியமா நான், சரிங்களா, ஏன் யோகத்துல ஒரு பக்தியில சிரஸ்திரமா இல்லாம அப்படிலாம் இருக்கு அப்படின்னா, புலனுணர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனும் யோகியாக முடியாது அப்படின்றது அதுல காரணம். சரிங்களா? ஆக்சுவலா பார்த்தோம்னா நாரதர் எல்லாருமே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நாரதர், அப்புறம் வந்து துர்வாச முனிவர், இவங்களாம் என்ன பண்றாங்க, லோகம் விட்டு லோகம்லாம் போறாங்க, வைகுண்டம் வரைக்கும் போறாங்க இல்லைங்களா? எல்லாருமே லிவிங் என்டிட்டி தான். அவங்களால முடியுது, நம்மளால முடியல. ஏன்? நம்மளுக்கு வந்து அந்த எனர்ஜி இல்லைன்றோம், அது
ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. இங்கேருந்து ஒரு கொஞ்ச தூரம் நடந்து போய் ஒரு விஷயத்த செய்யணும்னாலுமே, பாடா அப்படி செய்யணுமா? கோயிலுக்கு போகணுமா? ஏதோ ஒரு வேலை செய்யணுமா? அப்படின்னு எனர்ஜி இல்லாத மாரி இருக்கும். எதனால அப்படின்னா, இந்த ஃபோக்கஸ் இல்ல. அது தபஸ் இல்ல. புலனுணர்ச்சிக்கான இ இச்சைகளை துறந்து, நம்ம வந்து அந்த தபஸ்ய வாழ்க்கை ஆஸ்ரிட்டி பண்ணோம் அப்படின்னா, நம்பகிட்ட இருந்து ஆத்மாலேருந்து தான் சக்தின்றது நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? அப்ப அந்த மாரி புலனுணர்ச்சிக்கு இச்சைகள்லாம் துறக்காதவனும் யோகி ஆக முடியாது. எந்த யோகத்திலயும், கர்ம யோகமா இருக்கட்டும், ஞான யோகமா இருக்கட்டும், அஷ்டாங்க யோகமா இருக்கட்டும், பக்தி யோகமா இருக்கட்டும், எதுலயுமே அவங்களால சக்சஸ் ஆக முடியாது. அப்ப துறவு என்று அழைக்கப்படுவதும், யோகமும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதாவது 2மே என்னன்னா, பரமனோட தொடர்பு கொள்ளும் முறை அப்படின்றது தான் நம்ம பார்க்குறது. அப்ப அஷ்டாங்க யோகமும் துறவும் ஒன்றே. 2க்குமே புலனின்பங்களை துறப்பது என்பது அத்தியாவசியமாகிறது. சரிங்களா? பக்தர்களுக்கு பக்குவமான துறவு என்பது எளிதாகிறது. கண்டிப்பா. இவங்களோடது பக்குவமற்றது. அஷ்டாங்க யோகத்துல உள்ளவங்களுக்கு பக்குவமற்றது. எதனாலன்னா வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. செயல்ல ஈடுபடாதனால. ஆனா பக்தர்களுக்கு அது பக்குவமான துறவு. துறவுன்னா புலனின்ப விஷயங்கள்லேருந்து வெளியில வர்றது. எதனால பக்குவமான துறவுன்னா எல்லா சென்சஸையும் பகவான் மேல என்கேஜ் பண்றாங்க. அதனால அவங்களுக்கு வீழ்ச்சி கிடையாது. இப்ப நமக்கு வந்து நாக்குக்கு சுவையான உணவு எடுக்கணும் அப்படின்னா, நம்ம பிரசாதமா எடுக்கிறோம். சரிங்களா? அதே மாரி சாண்ட் பண்ணணும். இப்ப இது பேசணும்னா சாண்ட் பண்றோம். கேட்கணும்னா கிருஷ்ண கதா கேட்குறோம். ஸோ அந்தந்த புலன நம்ம என்ன பண்றோம்? திருப்தி பண்றோம். அதனால அது வந்து புல ஜட புலன்ப விஷயங்கள்லேருந்து துறந்திருக்கு. அதே சமயத்துல பகவான் மேல என்கேஜ் பண்றதுனால, அது பக்குவமான துறவா இருக்கு. ஆனா இவங்கள்துல வந்து புலன கட்டுப்படுத்துறாங்க இல்லையா? மனம், புத்தி, புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுனால, அது வந்து பக்குவம் இல்லாத துறவா இருக்கு. எப்பல்லாம் புலனின்ப விஷயங்கள் அவங்க கிட்ட வருதோ, அப்ப அந்த சென்சஸ் வந்து சீறி பாய்ஞ்சிடும். அதுதான். சரிங்களா? அப்ப முழுமையான ஞானம் ஜட புலனுணர்ச்சி விட்டு விடுவதால், கிருஷ்ணனுடைய சேவையில் புலன்களை ஈடுபடுத்துதல். கண்டிப்பா. சரிங்களா? நம்ம வந்து பகவானோட பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றது. அப்ப பக்தி யோகம் தான் இருக்கறதுலே சிறந்தது அப்படின்றத பார்க்குறோம். யோகத்தின் படிகள் 3 சாப்டர்லயும் பார்த்தோம். கர்ம யோகம், கர்மீஸ் அப்படின்றவங்க அடிமட்டத்துல இருக்கிறவங்க. எந்த ஆஸ்டிரிட்டியும் இருக்காது, வேதிக் கல்ச்சர் இருக்காது, பசு பக்ஷி மாரி வாழ்ற ஒரு வாழ்க்கை. அனர்த்தங்களோட. சரிங்களா? அதுக்கு மேல உள்ளது கர்ம காண்டான்னு சொல்லுவாங்க. அதாவது அ பயோஸ் ஆக்டிவிட்டீஸா பண்ணுவாங்க. வேதத்தின் துணை கொண்டு தேவர்கள வழிபாடு பண்றது இந்த மாரி ஒரு முறை. சரிங்களா? அதிலேயே வந்து நிஷ்காம கர்ம யோகம்ன்றதும் வரும். அதுக்கப்புறம் ஆ ஞான யோகம். ஞானத்த விருத்தி பண்ணிக்கிற ஒரு நிலை. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம்ன்னுவாங்க. புலன்கள்லாம் அடக்கிறது. இப்ப நம்ம பார்த்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் பக்தி யோகம்ன்றது உயர்ந்த நிலை. பக்தி யோகத்துல இந்த எல்லா யோகமும் இருக்கும். செயல் இருக்கும் அதுல, ஞானம் இருக்கும். புலன்கள ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலக்கி, துறவு நிலையில பகவான் மேல நம்ப என்கேஜ் பண்றது. சரிங்களா? இது எல்லாமே இந்த யோகத்துல இருக்கனால, பக்தி யோகம் எளிமையானது. அது அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்வதால் எல்லா நோக்கமும் பக்குவமாக அடையப்படுகிறது. கண்டிப்பா. நம்ம இப்ப என்ன நம்ம இந்த பரம்பரையில நம்ம லேர்ன் பண்றோம்? மந்திரம் ஜெபம் பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றோம். பாபம் செய்யாம இருக்கிறதுக்காக. சரிங்களா? இதெல்லாம் ஒரு தபஸ்ய வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க. காட்டுல போய் தவம் பண்ணாதான் பகவானை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன பண்ண முடியும் நம்மளெல்லாம்? முடியாது. இல்லைங்களா? வீட்லயே ஜெபம் பண்ணு, ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணு, சாதனா பக்தி பண்ணு, நெறைய கேளு, நெறைய பேசு, சாண்டிங் பண்ணு, பகவான நெனச்சுக்கோ, அப்படித்தானே சொல்றாங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். பாத சேவனம், அர்ச்சனம், நெறைய டெய்டி வொர்ஷிப்பு. அதுக்கப்புறம் பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், பிரேயர்ஸு, அதுக்கப்புறம் தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம வந்து பயிற்சி பண்றோம். த்ரூ பானஃபைட் பரம்பரா. அவங்களே நம்மளுக்கு அந்த பயிற்சிய குடுத்துடுறாங்க. இப்ப நம்ம 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? இப்ப 2ண்ட் லெவல்ல. அப்படியே அது அதிகமா வந்து 16 வரைக்கும் வரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த ரெகுலேட்டிவ் இது எல்லாம் இதுலயே நம்மளுக்கு வந்து கிடைச்சிருது. இது இல்லாம நம்ம இப்ப டெம்பிள் பக்கத்துல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், சேவா. அங்க போய் சேவா பண்றது. பகவத்கீதை பாகவத ரீட் பண்றோம். அதனால பகவான நம்ப
ரிமெம்பர் பண்ணுறோம், அவங்களோட நாமரூப குணநிலைகளை நம்மள என்கேஜ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்தி யோகத்தில் எப்பயும் நம்ம பகவான் மேல என்கேஜ் பண்ணிக்கிறதுனால அது உயர்ந்தது, பக்குவமாக நம்ம பகவானை அடைய முடியும். சரிங்களா? அடுத்தது 6.3 ஸ்லோகம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? வாசிக்கிறோம் மாதாஜி. அவசியம் விஜய மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஆறு ஷேட்சார் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சயதே யோகாரூடஸ்ய தஸ்யவ சமஹ காரணம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் வாசிக்கிறீங்களா மாதாஜி? வாசிக்கிறேன். அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகின்றது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகிறது. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து 2 டைப். ஒன்னு ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க, அப்புறம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன யோகி. சரிங்களா? ஆரம்ப நிலையில உள்ளவங்களுக்கு அந்த செயல்கள்லாம் இப்ப 6, 8 யோக நிலைகள் பார்த்தோம் இல்லைங்களா? அதெல்லாம செயல்கள் தானே. ஸோ அந்த விஷயங்கள்லாம் அவங்க நல்லபடியா என்கேஜ் பண்ணி அவங்க என்ன பண்றாங்க, தன்னை யோக நிலைக்கு அதுக்கப்புறம் அதே நல்ல அந்த இதுல முன்னேறியவங்களுக்கு ஜட செயலை துறந்து இருக்காங்க இல்லையா, அதுதான் அவங்களோட நிலை. சரிங்களா? இதை நம்ம இந்த இதுல பார்க்கலாம். அதாவது யோகா ருருஷ அப்படின்றது ஆரம்ப நிலை, யோகா ரூட அப்படின்றது உயர்ந்த நிலை. அதுதான் நம்ம இங்க பார்க்குது. அருருக்ஷோர் அப்படின்றதும் யோகா ரூடஸ்ய அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? ஆரம்ப நிலையில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த பக்குவ நிலையில் எப்படி இருப்பாங்கன்றது. அப்புறம் 6.4ல எப்போதும் ஒருவன் பலநோக்கு செயலில் புலனுணர்ச்சியில் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். இதில் ஆரம்ப நிலையில் என்னன்னா, அந்த ப்ராசஸ்ல தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. சரிங்களா? அஷ்டாங்க யோக அந்த அங்கங்கள்ல தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அதுல ஈடுபடுத்தி அதுல தன்னை என்ன பண்ணுவாங்க, நிலை நிறுத்துவாங்க. அதுக்கப்புறம் அதுல பக்குவம் அடைகிறாங்க. சரிங்களா? அந்த பக்குவம் அடைந்த நிலையில் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எப்போதும் ஒரு பலநோக்கு செயலிலிருந்து புலனுணர்ச்சியிலிருந்தும் ஈடுபடாமல் பௌதிக ஆசையெல்லாம் துறந்து அந்த யோகத்துல உயர்ந்தவனா கூறப்படுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் இங்கே நம்மளுக்கு எக்ஸ்பிளனேஷன். அஷ்டாங்க யோகம் பயில வேண்டும் கண்டிப்பா. எதனால அப்படின்னா, பற்றின்மை அடைய உதவும், அதுக்கப்புறம் தூய்மை அடைய உதவும் அப்படின்றதும். சரிங்களா? ஆனா நமக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா பக்தி யோகம் தான். அஷ்டாங்க யோகத்துல நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அதனால நமக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம இதில் பார்க்குறோம். ஒன்று பற்றின்மை ஏற்படும், இன்னொன்று நம்மளுக்கு தூய்மை ஏற்படும். சரிங்களா? இதுதான் நம்ம இங்கே பார்க்குறது. அப்போ ஆரம்ப நிலையில் அவங்க அதெல்லாம் அந்த ஆசனங்கள்லாம் பயிற்சி பண்ணுறாங்க இல்லையா, அதில் தன்னை ஈடுபடுத்திக்கணும், அந்த கடமைகளை அவங்க செய்யணும். அதுக்கப்புறம் அந்த சமாதி நிலை வந்ததும் இந்த நிலையில் இருப்பாங்க, பற்றின்றி தூய்மையான நிலையில் இருப்பாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் யோகா ரூடஷ உயர்ந்த நிலை. ஜடை இச்சைகளில் இருந்து முழுமையாக தூய்மையடைந்த நிலை இந்த சமாதி நிலைன்றது. தியானத்தில் நிலை பெற்றிருப்பாங்க. சரிங்களா? தொல்லை தரும் மன இயக்கங்கள் அனைத்தும் நிறுத்தி விடுகின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? நமக்கு இதுதானே ரொம்ப டார்ச்சர் இல்லைங்களா? மனம் வந்து அவ்வளோ தாட்ஸை கொடுக்குது நமக்கு. கொஞ்ச நேரத்தில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம வந்து எங்கேயாவது யார்ட்டையாவது பேசுனது அந்த மாதிரி விஷயம்லாம் நம்மளுக்கு அது கொடுக்கும் இல்லையா? அப்போ தொல்லை தரும் மன இயக்கங்கள் அனைத்தையும் நிறுத்தி விடுறாங்க அப்படின்னும் போது அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? நம்மளும் அதை நிறுத்தலாம். எப்படின்னா, பகவான் மேலே நம்ம மனதை நிலைநிறுத்தும் போது, பகவான் நாமத்தை சொல்லும்போது, அவங்களோட குணத்தை நினைக்கும் போது, அவங்களோட ரூபம், சரிங்களா, லீலைகள் அதெல்லாம் நினைக்கும் போது நம்மளாலையும் நிறுத்த முடியும். ஆனா அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் நம்ம கொண்டு வரணும். அதுதான். ஆனா எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லைங்களா? இந்த மாதிரி அந்த வேவ்ஸ், தாட்ஸோட வேவ்ஸ் வர்றது நம்ம நிறுத்துறது அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. இதுதான் அஷ்டாங்க யோகத்தோட அந்த 8 அங்கங்கள். சரிங்களா? யம, நியம, ஆசனா, சரிங்களா? அதுக்கப்புறம் பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா,
இதெல்லாம் இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ணுறது, அப்புறம் மனதை கண்ட்ரோல் பண்ணுறது, தியானத்தில் ஈடுபடுறது, அப்புறம் சமாதி நிலையில் இப்போ நம்ம பார்த்த அந்த நிலை தான். வெளி விஷயங்கள் எதுவுமே அவங்கள பாதிக்காது, அது எதுலேயும் அவங்களோட கவனமும் போகாது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ 6.5 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்கணும்? கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ யாத்மனோ பந்துர் ஆத்மைவ விபுர் ஆத்மனஹ. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், ஒழிய தாழ்த்தி கொள்ளக் கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படி இந்த ஸ்லோகம் வாசிச்சிடுறீங்களா? ரெண்டும் ஒரே தான் வரும். பந்து ஆத்மானஸ்தஸ்ய ஏன ஆத்மனா ஜிதः அநாதமனதசத்ருத்வே வத்தோத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறுவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப மனதின் உதவியுடன், சரிங்களா, அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல்னா சரியான முறையில கொண்டு வரணும். ஒரு குழந்தை மாதிரி, சரிங்களா, அதை போட்டு கண்ட்ரோல் பண்ணணும்னா இன்னும் அது சிரமப்படும். சரியான முறையில் அதை யோசிக்க பழகணும். நிறைய ஸ்லோகா மெமரைஸ்லாம் பண்ணலாம், சரிங்களா. நம்ம ஸ்லோகா மெமரைஸ் பண்ணோம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் அப்படின்னும் போது நம்ம அந்த ஃபுட்டை மனசு கொடுத்துடணும். சரி, இன்னைக்கு நீ இந்த ஸ்லோகத்தை மெமரைஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி. அப்போ அது என்ன பண்ணும், வேற தாட்ஸ் வராமல் அந்த ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணுறதுலேயே தன்னை ஈடுபடுத்திக்கும், இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணா ரிலேட்டடான விஷயங்கள் இது ஒரு எக்ஸாம்பிள். அப்புறம் மறந்து போயிடும். நம்ம ஒரு 10 ஸ்லோகம் படிச்சதுக்கப்புறம் எனக்கு, சரிங்களா, 10 ஸ்லோகம் மெமரி பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்லோகம் படிச்சிருப்பேன்ல அது மறந்துடும். அது இயல்பா, எனக்கு வெரி சாரி. பரவாயில்ல. ஆனால் ஸ்லோகம் மெமரி பண்ணுறத நம்ம மனசுக்கு கொடுக்கணும். சரி, அது மாதிரி ஏதாவது அதுக்கு ஒரு ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா. அந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா அது என்ன பண்ணுன்னா தேவையில்லாத தாட்ஸுக்கு ரொம்ப போகாது. நம்மள இந்த ஜட உலக விஷயத்தில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வாழ்க்கையில் வாழறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மனதை பயன்படுத்தி அதை, இப்போ ஆஃபீஸ் போகிறோம் அப்படின் போது ஆஃபீஸில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ, வீட்டை நம்ம பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், அந்த அளவுக்கு ஓகே. ஆனால் இது தேவையில்லாமல் மற்றவங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணது, டிவியில் பார்க்குற விஷயங்கள், இதெல்லாம் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணும்ல. அந்த மாதிரி நேரத்தில் அதுக்கு என்ன பண்ணால் அது வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்லோகம் மெமரைஸ் பண்ணி இந்த ஸ்லோகத்தை மெமரைஸ் இன்னைக்கு பண்ணால் போதும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணால் மனதை நம்ம கண்ட்ரோல். இது ஒரு மெத்தடு, சரிங்களா. இல்லைன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லிட்டு அந்த மந்திரத்தை நம்ம கேட்கறது, சரிங்களா, அதில் கவனம் அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும். இல்லைன்னா பகவான் இது முன்னாடி உட்காந்து நம்ம நாம ஜபம் பண்ணுறது, இல்லைன்னா அவங்களுக்கு ஆரத்தி காமிக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு சேவை, வைஷ்ணவ சேவா, கோயிலுக்கு போகிறது, இப்படி. ஆனால் தேவையில்லாத தாட்ஸை மட்டும் விடக்கூடாது, அவ்வளோதான், சரிங்களா. வாலு பண்ணுற குழந்தை வீட்டில் எல்லா பொருளையும் உடச்சி போடுற குழந்தையா இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், சர்வ ஜாக்கிரதையாக அதை பார்த்துப்போம், இல்லையா. அது எதையும் உடச்சி போடாத அளவுக்கு அதை நம்ம கூடவே அதை பத்திரமா அதை நல்ல நல்ல விஷயத்தில் என்கேஜ் பண்ணுவோம். அது மாதிரி மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய அதுதான் நம்மளுக்கு காசும். பகவானை அடையணும்னா மனம் பகவானை ஆசைப்படணும், அது நம்மளுக்கு வேணும். ஆனால் அந்த தாட்ஸ் தேவையில்லாத தாட்ஸாக இருந்ததுன்னா சிரமம். அப்போ தாழ்ந்த நிலையில் அதை மறுபடியும் கொண்டு போகாமல் அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்மள உயர்த்திக்கணும். மனம்தான் இது சோர்ஸு. அதை வச்சு ஜட உலக விஷயங்களையே போட்டு ஸ்பெகுலேட் பண்ணிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் இல்லாமல் அந்த சோர்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்மள உயர்த்திக்கணும், சரிங்களா. அப்போ மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். இப்போ இது மாதிரி யார் தன்னை சரியான முறையில் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த மனமே நண்பனும் எதிரியும், சரிங்களா. அப்போ மனதை வென்றவனுக்கு சரியாக நம்ம தாட்ஸை பகவான் மேலே கொண்டு வரோம், தேவையான அளவுக்கு ஜடவுல விஷயங்களை ஈடுபடுத்தி, அப்படின்னா சிறந்த நண்பன். அப்படி செய்ய தவறியவங்களுக்கு என்ன ஆகும், அது மிகப்பெரிய எதிரி. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு தெரியுது பகவான் நாம புகு நிலைகளை ஈடுபடணும், இப்படி
எப்படி தெரியுது? சாஸ்திரத்தின் மூலியமா நம்மளுக்கு தெரியுது. புத்தி சரியா இருக்கணும். அதை நம்ம போன சாப்டர்ல பார்த்தது. போன சாப்டருக்கு முந்தின சாப்டர். அப்ப யோகத்தின் மனதில் பங்கு. யோகத்துல மனதோட பங்கு ரொம்ப முக்கியம். அதுல நண்பனா பகைவனா அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டுப்படுத்தப்பட்ட மனம், தேவையில்லாத தாட்ஸ் வராம பார்த்துக்கிறது. சரிங்களா? என்ன பார்த்து ரொம்ப நல்ல ஆஃபரிங் என்னன்னா, நம்மளோட தாட்ஸ் பகவானுக்கு ஆஃபர் பண்றது ரொம்ப நல்ல ஆஃபரிங். நம்ம வந்து பணம் கொடுக்கறதோ, இல்ல வேற ஏதாவது ஒரு முறையில் நம்ம வந்து ஆஃபரிங் பண்றோம் அப்படின்றத விட தாட்ஸ். ஏன்னா இப்ப ஆரத்தி பண்றோம், சாண்டிங் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அப்பயே நம்ம தாட்ஸ் வந்து வேற எங்கேயோ போயிடுச்சு. ஆனா சாண்டிங் பாட்டுக்கு நடக்குது, ஆரத்தி பாட்டுக்கு நடக்குது அப்படின்னா அது மெக்கானிக்கலா இருக்கும். பாவம் இருக்காது, கவனம் இருக்காது. அப்ப அது முழுமையாகாது இல்லையா? ஸோ அதனால தாட்ஸை நம்ம பகவான் மேல கொண்டு வரது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப கட்டுப்படுத்தப்பட்ட மனம். ஆனா வெளியில போகாம அந்த அளவுக்கு நம்ம கிட்ட சோர்ஸ் இருக்கணும் அதை என்கேஜ் பண்றதுக்கு. அதுக்கு தான் கிரந்தம் வேணும், அசோசியேஷன் வேணும், டிவோட்டிஸ் நம்மளுக்கு அதுல கைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்ப நண்பன் பரமாத்மாவின் கட்டளைகளை பின்பற்றும். பகவான் சொன்ன உபதேசங்களை அது பின்பற்றும். அறிவு புலனுணர்ச்சியில் பற்றின்மை. சரிங்களா? பலன் நன்மை நம்மை உயர்த்தும், மேல் நோக்கி ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் பண்ணிக்கும். இது என்னன்னா கட்டுப்பாடு இல்லாம இருக்கும். சரிங்களா? ஜடவுலக விஷயங்கள்ல ரொம்ப பற்றுதலோட இருக்கும். எதிரி நமக்கு. சரிங்களா? அப்ப ஜடவுலக விஷயங்கள்லாம் பார்த்தோன்னே அதில் இந்த காமம், கோபம், மயக்கம் இதெல்லாம் அதுக்கு ஏற்பட்டுடும். சரிங்களா? அப்புறம் கடமையிலேருந்து கட்டளைகள் பின்பற்றுமா அப்படின்னா அது வந்து மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூ விஷயத்தில் தான் அது போகுமே தவிர ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகாது. புலனுணர்ச்சியில் பற்றுதல் கொண்டிருக்கும். நிறைய சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல நம்மளுக்கு பகவத்கீதை செகண்ட் சாப்டர்லேயே நம்ம பார்த்துட்டோம். புலனின்ப விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு. அந்த இடத்துல மனதை கட்டுப்படுத்திடணும். ஒன்ஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அதை நம்மளால வெளியில கொண்டு வருதுன்றது சிரமம். சரிங்களா? ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால அது நம்ம ஆரம்ப நிலையில நம்ம கரெக்டா நம்ம கொண்டு வரணும் தாட்ஸ்ல. அப்புறம் பந்தப்படுத்தி தாழ்த்தி விடும். பலன் என்ன ஆயிடுது? நிறைய இந்த புறப்புல இன்பங்கள்ல ஈடுபடுத்தி அதுல காமம், மோகம், கோபம், மயக்கம்லாம் இருந்து பகவத்கீதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதையும் ஃபாலோ பண்ணாம புலனுணர்ச்சியில ரொம்ப என்ஜாய் பண்ணி பந்தப்படுத்தி நம்மள என்ன பண்ண பிறப்பிறப்பு சுவிட்சில் ரொம்ப பத்திரமா வச்சிருக்கோம். அது நமக்கு எதிரி, பகைவன். சரிங்களா? அதனால பகைவன் வேற எங்கேயும் இல்லை, நம்மளோட தாட்ஸ் தான். அதே தாட்ஸ் சரியான முறையில பகவத்கீதை உபதேசத்தின் படி இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நமக்கு நண்பனும் வெளியில இருக்கிற நண்பனை விட மனம் சிறந்த நண்பன் ஆயிடும். சரிங்களா? ஆத்மாவா மனதா, இப்ப நம்ம இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நம்ம தான் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? ஆத்மாவா மனதா, எது உயர்ந்தது, எது சேவகன் அப்படின்னா ஆத்மா தான். இல்லைங்களா? நம்ம இந்த இதுலயே பார்த்தோம், சேரியட்ல ஆத்மா தான் உயர்ந்தது. அந்த ஸ்லோகம் நம்ம பார்த்தோமா? புறநின்ப பொருட்களை விட புலன்கள் உயர்ந்தது, புலன்களை விட மனம் உயர்ந்தது, மனதை விட புத்தி உயர்ந்தது, புத்தியை விட அவன் ஆத்மா உயர்ந்தவன் அப்படி நம்ம பார்த்தோமா? ஸோ அப்ப எஜமானர் யாரு? ஆத்மா. அவங்களுக்கு மனம் சேவை செய்யணும் பக்தி மார்க்கத்துல. சரிங்களா? அது நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா உங்களது முக்தி இதற்கான பதிலை சார்ந்திருக்கிறது. எஜமானர் ஆத்மா, மனம் வந்து அந்த ஆத்மாவுக்கு சேவை பண்ணணும் பக்தி மார்க்கமா. அப்படின்னா நம்ம சரியா நம்ம ஸ்பிரிச்சுவல்ல ப்ராக்ரஸ் ஆகும். அப்போ மனமே நம்மளோட நண்பன் விரோதி அப்படின்றது நம்மளுக்கு நண்பனா கொண்டு வரணும். மனதை கட்டுப்படுத்தும் வழிமுறை ஆன்மீகத்தில் மூத்தவர்களின் ஆணையை பின்பற்றுவது. இப்ப பிரபுபாதா நமக்கு கொடுத்துருக்குறாங்கல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம். 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும், சிஸ்டம் சாட்டிங், சேவா பண்ணணும், சாதனா பக்தி நிறைய கேட்கணும், ஏபிசிடி இ அப்படி இருக்கு இல்லையா? நம்ம ஒரு சார்ட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஏ ஃபார் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ். ஏதாவது ஒரு கிளாஸ்லயாவது மினிமம் ஒரு நாளைக்கு இருக்கணும். நிறைய கிளாஸஸ் இருக்கு. மாதாஜி கூட பாகவதம் கிளாஸ்லாம் காலையில் நடக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த லிங்க் எல்லாம் குரூப்ல. சரிங்களா? சிவகாமி மாதாஜி. ஸோ அந்த வகையில நம்ம வந்து மார்னிங்ல ஒரு 1 hour நம்ம என்ன பண்ணணும், டிவோட்டிஸோட அசோசியேஷன். அப்பதான் நம்மளுக்கு அந்த விஷயம் எக்ஸ்போஸ் ஆகும். ஓ, இப்படிலாம் பாகவதம்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்ம கேட்கணும், இவ்வளோ பேர் கேட்குறாங்க, நம்மளும் கேட்கணும் அப்படின்னு. சரிங்களா? அசோசியேஷன் டிவோட்டிஸ்லாம் எப்படி பக்தி பண்றாங்க, சாண்டிங் பண்றாங்க, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பி ஃபார் புக்ஸ் ரீடிங். பகவத்கீதை பாகவதம்லாம் நம்ம லேர்ன் பண்ணணும்.
அது அசோசியேஷன்ல இருக்கும்போதே வந்துடும். சாண்டிங், கலியுக தர்மம் சாண்டிங் நம்ம பண்ணணும், ஆப்ஷனல் கிடையாது, கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் டி ஃபார் டெய்டி வர்ஷிப். சரிங்களா? நம்ம வீட்டில் பகவானுக்கு ஆரத்தி பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும், ஆஃபர் பண்ணிட்டு தான் ஃபுட் எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம டெய்டி வர்ஷிப் பண்ணணும். இன்னொன்று தாம்ஸ்லலாம் போயிட்டு நம்ம விசிட் பண்ணணும். இப்போ நிறைய யாத்திராலாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. சரிங்களா? ஜனவரியில் கூட தமிழ்நாட்டில் உள்ள கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க அழகா. சரியா? நம்ம மணி மட்டும் பே பண்ணால் போதும், மற்ற எல்லா பொறுப்பும் அவங்க எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? நம்மளை எல்லா கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் அதோட முக்கியத்துவத்தெல்லாம் சொல்லி, கோயிலுக்கு போகிறதுன்றது ஏதோ சும்மா டூர் போய் பார்க்குற மாதிரி இல்லை, மேலோட்டமாக பார்த்துட்டு வரதில்லை. அந்த தாமோட மகிமைகள் என்ன, எதனால நம்ம அங்கே வந்துட்டு பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? அப்போ டிவோட்டிஸோட போனால் தான் நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த ரிலேஷேஷன் கிடைக்கும். அந்த மாதிரி இது தாம்ஸ்லாம் விசிட் பண்ணுறது. அப்புறம் ஈஃபார் ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிறது. சரிங்களா? பிரசாதமாக எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம சார்ட் போட்டு வச்சுக்கணும். இதெல்லாம் தினம் பண்ணணும், தாமுக்கு போகிறது தவிர, ஏகாதசி ஃபாஸ்டிங் தவிர. சரிங்களா? அசோசியேஷன் டிவோட்டிஸ்ட் இருக்கணும், சாண்டிங் பண்ணணும், புக்ஸ் ரீடிங், பகவத்கீதை பாகவதம் வாசிக்கணும். அதுக்கப்புறம் சாண்டிங் பண்ணணும், அப்புறம் டெய்டி வர்ஷிப் இருக்கணும், அதுக்கப்புறம் பிரசாதமாக எடுத்துக்கணும். இது பேசிக். சரிங்களா? தாமுக்கு போகிறதும் ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிறதும் அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஆன்மீகத்தின் மூத்தவர்கள் நானே பின்பற்றுவது, இதெல்லாம் தான் நம்மளுக்கு பிரபுபாதர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம அப்போ இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், மனம் நமக்கு நண்பன். அவங்களோட ஆணையில நம்ம வந்து ஆப்ஷன் வச்சுக்கூடாது, நல்லா முடிஞ்சதுன்னா பண்ணுறேன், இல்லைன்னா வேண்டாம் அப்படி வச்சுக்கூடாது. அப்போ விரோதி தான் நமக்கு மனம், அந்த இடத்துல அது விரோதி ஆயிடுது நமக்கு. அதை பின்பற்றணும் அப்படின்பது நமக்கு நண்பன். சரிங்களா? சமாதி நிலையில் உள்ளவரின் அறிகுறிகள் எப்படி இருக்குன்றது தான் நம்ம இனி வர ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். 6.7 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி வாசிக்கலாம். லட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜிதாத்மனஹ பிரக்ஷாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதஹ ஷீதோஷ்ண சுகது கேஷு ததா மானபமானயோ. மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடைக்கப்பட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம், குளிர் வெப்பம், மானம் அவமானம் எல்லாம் சமமே. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப மனதை வென்றவர் அப்படின்னா புலனின்ப விஷயங்கள்ல ஈடுபடாம பகவான் மேல ஈடுபடுத்தி ஆத்ம நிலையில இருக்கிறவங்களுக்கு அமைதின்றது ஏற்பட்டுடும், பரமானந்தமும் ஏற்பட்டுடும். அப்ப பரமாத்மா அவங்களுக்கு ஏற்கனவே அந்த ரியலைசேஷன் வந்துடும். சரிங்களா? அத்தகு மனிதனுக்கு இன்பம் அந்த நிலையில வந்துடுறாங்க இல்லையா, அந்த நிலையில வந்தவங்களுக்கு இந்த டியாலிட்டிஸே தெரியாது. இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மானம் அவமானம் எதுவும் அவங்க கேர் பண்ண மாட்டாங்க, ஒரு மேட்மேன் மாதிரி இருப்பாங்க. சரிங்களா? இது எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஏன்னா நம்ம கோயில்ல நிறைய போவோம், அதில் பார்த்தா வந்துட்டு நிறைய சாதுக்கள் வந்து எதுலேயும் பற்றுதல் இல்லாம அப்படி இருப்பாங்க. நம்ம உடனே அவங்களுக்கு ஏதோ சரியில்லை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அவங்களும் எப்படி இருக்காங்கன்னா இந்த சமாதி நிலையில இருக்காங்க அப்படின்றதுதான். ஜடபரதர் அவங்களோட ஸ்டோரியில் நம்ம பார்க்குறோம்ல, பரத் மகாராஜரே அந்த மறுபடியும் மனிதன் அந்த பிறவில வரும்போது ஜடபரதர் பார்க்கறதுக்கு எதுலேயும் பற்றுதல் இல்லாம எதுலேயும் சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க. பார்க்குறவங்களாம் அவங்களுக்கு ஏதோ புத்தி சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்கள நினைச்சு அவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா ஆத்ம நிலையில் ஒன்று வந்து சமாதி நிலையில் இருக்கிறது தான் அந்த நிலை. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிலையில எப்படின்னா வந்து இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மானம் அவமானம் இதெல்லாம் எதுவுமே அவங்கள பாதிக்காது, எல்லாத்துலேயும் சமநிலையோட அவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதாவது வாழ்வாங்கன்றதுல தன்னை நிலைநிறுத்தி வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஆத்ம நிலையில. அப்ப இந்த இருமைகள் எல்லாம் சமநிலையோட இருப்பாங்க அவங்க. சரிங்களா? ஆனா சொல்றோம் அவமரியாதை மரியாதை குளிர் வெப்பம் இன்பம் துன்பம் சமமா பார்க்கணும்னு சேலஞ்சஸ் நிறைய வரும். பொறுமையும் அந்த சகிப்புத்தன்மையும் இருக்கணும். சரிங்களா? ஆரம்ப நிலையில ஒன்ஸ் சமாதி நிலையில அது நல்லபடியா வந்துடும். ஆரம்ப நிலையில நிறைய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கணும்.
பக்குவம் அடைந்தவனுடைய மனம் சூழ்நிலை மாறும்போது மாற்றம் அடைவதில்லை. யார் பக்குவத்தோடு இருக்காங்களோ அவங்க சந்தோஷம் வரும்போது நல்லா என்ஜாய் பண்ணுறதும், துக்கம் வரும்போது அதுக்காக ரியாக்ட் பண்ணுறதோ இல்லை, அதுக்காக வருத்தப்படுறதோ கிடையாது. சரிங்களா? சூழ்நிலை மாறினாலும் அவங்களோட மனம் பக்குவம் வந்து மாறாது. ரெண்டுத்தையும் சமமாக பார்க்குன்றதை பார்க்குறோம். இப்போ 6.8 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி வாசிக்கிறேன். அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஞான விஜ்ஞான திருப்தாத்மா கூட ஸ்தோ விஜிதேந்திரியः யுக்த யுக்த இத் யுச்யதே யோகி சம் லோக்ஷ்ராஸ்ம காஞ்சனः. ஒருவன் ஞானத்திலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தியடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கின்றான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க வந்து ஞானம் விஞ்ஞானம், ஞானம்னா அறிவு, விஞ்ஞானம்னா அனுபவ அறிவு. சரிங்களா? இந்த நிலையில யார் வந்து திருப்தியோட இருக்காங்களோ, தன்னுணர்வில் நிலை பெற்றிருக்காங்களோ, அந்த ஆத்ம நிலையில யோகி என்று அழைக்கப்படுகின்றான். சரிங்களா? எப்பயும் திருப்தியுற்று தன் நிலையில இருக்கிறவங்க அவங்க வந்து எப்பயுமே தன்னடக்கத்தோட இருப்பாங்க. சரிங்களா? அந்த ப்ரைட்லாம் இருக்காது. அப்புறம் அவங்களுக்கு வந்து கூழாங்கற்கள், கற்கள், தங்கம் இது எல்லாமே சமமா தெரியும். ஏன்னா அந்த டியூவாலிட்டிஸ் இருக்காதுல்ல, இது உயர்ந்தது, தங்கம் உயர்ந்தது, கல் வந்து அடைவது தாழ்ந்தது அப்படின்றதுல அவங்களுக்கு அந்த வித்தியாசமே பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த இது வந்து 14 சாப்டர்லயும் இது வரும். சரிங்களா? யார் ஒருத்தவங்க குணங்கள்லேருந்து விடுபட்டு இருக்காங்களோ அவங்களோட அடையாளங்கள் என்ன அப்படின்னு அர்ஜுனர் கேட்பாங்க. அப்போ இதே மாதிரியே அந்த உணர்வுன்றது வரும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஜடவுலக விஷயங்கள்ல அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்காது. சரிங்களா? அப்படி பக்குவத்தோடு இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்போ திருப்தி திருப்தி அடையும் போது பௌதீக ஆசைகள் இல்லாமல் கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கின்றான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். நன்மை தீமை இதில் லாபம் வரும், இதில் நஷ்டம் வரும், அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? எதுலேயும் சமநிலை. ஏன்னா ஆத்மாவுக்கு இந்த ஜடவுலத்தில் எதுவுமே வேணாம்ல. ஆத்மாவுக்கு லாப நஷ்டம் பார்க்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அதை பொறுத்தவரைக்கும் பக்தி பண்ணால் போதும், பகவானை அடைஞ்சா போதும். அந்த நிலையில் இருக்கிறது. கால்குலேட்டிவாலாம் இருக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன வேணும்னா ஞானம் வேணும். அதே வந்து அனுபவ ஞானம் அப்படின்போது அதை நம்ம இப்போ பகவத்கீதை நமக்கு ஞானம், அனுபவ ஞானம்ன்றது அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அனுபவம் கிடைக்குது. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன ஆயிடுது, சமநிலையில் இருப்பாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயனற்றது. கண்டிப்பா. சரிங்களா? அதை நம்ம பார்க்கறது. இப்போ நம்ம 6.9 ஸ்லோகம் ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? அன்மியூட் பண்ணீங்க லாஸ்ட் டைம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாஸ் பிரபுஜி. சுக்ருன் மித்ரார் யுதாசீன மத்தியஸ்த துவேஷ்ய பந்துஷு சாதுஷ் வபிச பாபேஷு சம் புத்திர் விசிஷ்யதே. நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனத்துடன் நடத்துவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்வளோ அழகா அந்த சமநிலையோடு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஏற்கனவே 5th சாப்டர்லேயே பார்த்தோம். ஒரு பண்டிதன் வந்து நல்ல கற்றறிந்த பண்டிதன் சமநிலையோட பார்ப்பாங்க. அந்த சரீரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது, ஆத்மாவுக்கு தான் பகவானுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். அது மாதிரி தான். அதாவது இவங்க எனக்கு நல்லது செய்கிறவங்க, என்னை இவங்க வந்து ரொம்ப நல்லபடியாக பாசத்தோடு பார்த்துப்பாங்க அப்படின்ற அந்த இதெல்லாம் சமாதான பொறாமையின் மேலே பொறாமை கொண்டவங்க, நண்பன், எதிரி, இவங்க சாது, இவங்க பாவி அப்படின்னு எதையுமே பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? சமநிலையோட. ஏன்னா இது எல்லாமே குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் செயல் நடக்குது இல்லைங்களா? ஒருத்தவங்க பாவம் பண்றாங்கன்னா குணத்துக்கு அடிமையாகி பாவம் பண்றாங்க, சாதுக்கள். சரிங்களா? அவங்க வந்து ஆத்ம நிலையில தன்னை பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வராங்க. நண்பர்கள், எதிரிகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதுக்கள் தவிர. சரிங்களா?
எல்லாமே என்னன்னா அந்த குணங்கள்ல செயல்படுற ஒரு விஷயம்தான். அப்ப இந்த யார் ஒருத்தவங்க நல்ல யோகத்துல முன்னேறி இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரையுமே பகவானோட டிவோட்டியா, சாதுவா தான் பார்ப்பாங்க எல்லாரையுமே. சரிங்களா? அதாவது எல்லார்ட்டயும் ஆத்மா, பகவான், பரமாத்மாவா இருக்காங்க. இந்த ஒரு நிலையில பார்க்கறது, அவங்க தான் வந்து முன்னேறியவனாக கருதப்படுகின்றான். அதனால யாரையும் வெறுக்க முடியாது. யார்கிட்டயும் அவங்க அ என்ன பண்றது, அந்த ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. டுவாலிட்டிஸ்க்கு ஏத்த மாரி. சரிங்களா? நண்பன்னா உடனே அவங்ககிட்ட ரொம்ப நல்லபடியா ஹேப்பியா ஸ்பெண்ட் பண்றது. விரோதின்னா அவங்ககிட்ட சண்டை போடுறது. அந்த மாரி விஷயம்லாம் இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால சமமா பார்ப்பாங்கன்றத நம்ம பார்க்குறோம். இப்ப நம்ம இந்த ஃபர்ஸ்ட் இது பார்த்துட்டோம். மனம் விரோதியா நண்பனா. நாளைக்கு நம்ம இந்த அஷ்டாங்க யோக முறை நம்ம பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்துல. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணியிருந்தீங்க. நாளைக்கு அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும்.